நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் நல்ல கவிதை என்பேன், நல்ல கவிதை என்பேன். நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். ஹாய் வீவர்ஸ், நான் உங்கள் சக்தி பேசுகிறேன். நான் திரும்ப வந்துட்டேன். என்னை பார்க்காம இருந்தவங்களா ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படின்னு தெரியல. ஒருவேளை நான் இப்போ பார்க்காமே இருந்து என்ன பண்ணிப்பீங்கன்னு தெரியல, ஃபீல் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய லெட்டர்ஸ் எனக்கு வந்துச்சு, நிறைய ஃபோன் கால் வந்துச்சு. ஏன் வீடியோ போல கேட்டு நான் வேறு மாதிரி போய்லாம் சொன்னேன். அப்புறம் கட்சி உண்மையை சொல்லிட்டேன், டெக்னிக்கல் எரர் ஆகிடுச்சுன்ட்டு. ஸோ அந்த சேனல் டெக்னிக்கல் எரரால் கொஞ்சம் ஸ்டக் ஆகிருக்கு. அது திரும்ப எப்போ வரும்னு தெரியல. அது ஒரு பக்கம் வந்துட்டு போட்டோம். ஆனால் நான் இப்போ புதுசாக வந்துட்டேன், புதிய வந்துட்டேன்னு சொல்லுன்ற மாதிரி சகஸ்ரா ஸ்டுடியோன்னு ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ சகஸ்ரா ஸ்டுடியோன்னு ஆரம்பிச்சிருக்கேன். இந்த சேனலை திரும்ப எப்போ போல நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு அப்படியே ஹெல்ப் பண்ணுங்கள், எனக்கு கொஞ்சம் அப்படி மேலே ஏற்றி விடுங்க. ஸோ இதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. நான் உங்களுக்கு கேட்டிருக்கேன், ப்ளீஸ் சப்போர்ட் டு மீ, ப்ளீஸ் ஹெல்ப் மீ, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மீ, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். ஸோ எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது, எல்லாமே உங்கள் கையில் இருக்குன்ற சமயத்தில் உங்கள்கிட்ட வந்து சொல்லுங்கள், நன்றி சொல்ல வார்த்தைகளை உங்களுக்குன்னு சொல்லிவிட்டு இந்த வீடியோவை உங்களுக்கு போடுறேன். கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பேசுகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறேன். அன்டில் பாபாய், உங்கள் சக்தி.